இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தி மையம் சார்பாக ஆரோக்கிய வணக்கங்கள். இந்த பதிவில் ஆஸ்துமாவை பற்றி சில உண்மையான தகவல்களை பார்க்கலாம். ஆஸ்துமா என்பது ஒவ்வாமை, அலர்ஜியினால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். நம் உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது உடலுக்குள் நுழையும் வேற்றுப் பொருள்களை அழித்து அவற்றை வெளியேற்றிவிடும், உடனுக்குடன் வெளியேற்றிவிடும். உடலுக்குள் ஏற்படக்கூடிய செல்களின் பாதிப்பை சீர் செய்யும். உடலுக்குள் ஏற்படக்கூடிய கேன்சர் செல்களை அழித்து அவற்றை வெளியேற்றிவிடும். உடலில் ஏற்படும் ஆக்சிடேஷன் என்று சொல்லக்கூடிய செல்களின் பாதிப்பை உடனுக்குடன் சீர் செய்ய முயற்சிக்கும். ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளையும் அனைத்து சுரப்பிகளுடைய சமநிலையை சீர் செய்யும். இத்தனை வேலைகளையும் செய்து வரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி சில நேரங்களில் நம் உடலுக்குள் நுழையக்கூடிய தூசு, செடிகளின் மகரந்த வாசனை, நாய்கள், பூனைகள் என்று சொல்லக்கூடிய வளர்ப்பு நாயினுடைய முடிகள், காற்றில் வருகின்ற மாசு, ரசாயனங்கள் இவற்றை எதிர்பொருளாக, நமக்கு தீங்கு விளைக்கக்கூடிய பொருளாக உணர்ந்து அவற்றிற்கு எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த எதிர்விளைவுகளினுடைய ஒரு தொகுப்பு தான் ஆஸ்துமா. அதாவது முதலில் வேற்றுப் பொருள்களுக்காக அவற்றை வெளியேற்றுவதற்காக தும்மல் ஏற்படும். அடுத்ததாக உடல் வேதியியல் மாற்றமாக கிஸ்டாமைன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் உற்பத்தியாகி அது உடலில் தோலில் அரிப்பை ஏற்படுத்தும். மூன்றாவதாக மூச்சுக்குழாய்களில் சுருக்கம் ஏற்பட்டு வேற்றுப்பொருள்கள் உள் செல்வதை தடுக்க முயற்சிக்கும். அடுத்ததாக மூச்சுக்குழாய்களில் சளி ஏற்படும். இவை அனைத்தும் இந்த வேற்றுப்பொருளை வெளியேற்ற நோய் எதிர்ப்பு சக்தி செய்யக்கூடிய செயல்கள். இந்த செயல்கள் உடனே சீர் செய்யப்பட்டு அந்த பிரச்சனையும் சீர் செய்யப்பட்டு விட்டால் ஆஸ்துமா என்ற பிரச்சனை வராது. அது அன்றாடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாறிவிடும். ஆனால் இந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது இந்த பிரச்சனைகளை தீவிரமாக்கி அதை மறுபடியும் அதிகப்படியாக தாக்கி எதிர்விளைவுகளை அதிகப்படுத்தும் பொழுதுதான் இந்த ஆஸ்துமா தொந்தரவு, ஆஸ்துமா நோய் என்ற நோய் உருவாகிறது. இந்த ஆஸ்துமா முற்றும் பொழுது வீசிங் என்று சொல்லக்கூடிய மூச்சு திணறல் நோயும் அதிக சோர்வும் நடக்கும் பொழுது இளைப்பும் ஏற்படுகிறது. ஆக இந்த அறிகுறிகளை, இந்த ஒவ்வாத பொருட்களை நோய் எதிர்ப்பு சக்தியானது எடுத்துக்கொள்ளும் முறைகளில் நாம் மாற்றத்தை ஏற்படுத்தினால் ஆஸ்துமா என்ற பிரச்சனை வெளிவர முடியும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய செயல்பாடுகளான அதிகபட்சமாக செயல்படும் நோய் சக்தி, குறைவாக செயல்படும் நோய் சக்தி, இரண்டு விஷயங்களில், தன்மைகளில் அதிகமாக செயல்படக்கூடிய இந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான் இந்த ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடியது. எனவே இந்த அதிகமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய இந்த நோய் சக்தியினுடைய தன்மையை சீர் செய்வது அல்லது சில நோய்களுக்கு குறைவான நோய் செயல்படும் நோய் சக்தி காரணமாக இருக்கிறது, அதை மேம்படுத்துவது என்ற விஷயத்தை கொண்டு அனைத்து நோய்களுக்கும் தீர்வு வழங்க முடியும். அந்த அடிப்படையில் ஆஸ்துமாவிற்கு நோய் சக்தியை சமநிலைப்படுத்த வேண்டும், நோய் சக்தியை சீராக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது ஆஸ்துமா, வீசிங், சளி தொந்தரவுகளிலிருந்து உடனே வெளிவர முடியும், நிரந்தரமான ஒரு ஆரோக்கியத்தை பெற முடியும். இந்த அற்புதமான இம்யூனோதெரபி முறையின் மூலம் நாம் ஒரு சிறப்பான சிகிச்சை முறையை கையாள முடியும். இதற்கு பயன்படக்கூடிய பொருட்கள் பசுவின் சீம்பாலிலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள். பசுவின் சீம்பாலிலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை சமநிலைப்படுத்துவதில் மிக சிறப்பாக செயல்படுகின்றன. உடன் நம்முடைய சிறப்பான மூலிகைகளான தூதுவளை, கண்டாங்கத்திரி, மஞ்சள், இந்த மாதிரியான சில மூலிகைகளை பயன்படுத்தி சளியை கரைப்பதற்கும் நாம் உறுதுணை செய்ய முடியும். எனவே நண்பர்களே, உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய எதிர்விளைவே, ஒவ்வாத பொருள்களுக்காக செய்யக்கூடிய எதிர்விளைவே ஆஸ்துமா, வீசிங், சளி என்பதை புரிந்து கொண்டு அதற்கான சரியான தீர்வான இம்யூனோதெரபி என்று சொல்லக்கூடிய இந்த சீம்பால் மூலக்கூறுகளை கொண்டு அற்புதமான ஒரு சிகிச்சை மேற்கொண்டு, இயற்கை முறையிலான இந்த சிகிச்சையை மேற்கொண்டு ஆஸ்துமாவிலிருந்து வெளிவர முடியும். வாருங்கள், எங்களுடைய இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தி மையத்திற்கு ஆஸ்துமா இல்லாத, ஆஸ்துமாவிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை நீங்களும் பெற முடியும். நன்றி, வாழ்க வளமுடன், வணக்கம்.